ಪರಕಾಲ ಮುನಿತ್ರಯಾಪ್ತ ರಕ್ಷಣಾಪ್ತ ರಕ್ಷಣ ಯದಿದ್ದಾಗಮಾಂತಂ ಆಚಾರ್ಯ ಭಕ್ತಿ ಪರಿಪೂತಮನೋಜಶೀಲಂ ಗೋಪಾಲ ದೇಶಿಕ ಮುನಿಂ ಗುರುಮಾಶ್ರಯಾಮಃ ನಾರಾಯಣಾಖ್ಯಯತರಾಜ ಪ್ರತಾಪ್ಜ ಬೃಂಗ ಶ್ರೀವಾಶಯೋ ಶ್ರೀ ಗುರುನಾಥ ಭಾರಮೇಶೇ ಭಕ್ತ್ಯಾದಿಪೂರ್ಣ ವರದಾರ್ಯ ಕೃಪಾತಜನ್ನಂ ಶ್ರೀ ಶ್ರೀನಿವಾಸ ಮಣಿವರ್ಣಮಹಂ ಪ್ರಪದ್ಯೆ ಆದ್ಯ ಶ್ರೀನಿಧಿ ಯೋಗ್ಲಬ್ಧ ಮನ್ಮ ಶ್ರೀವಾಸ ರಾಮಾನುಜ ಸಂಪ್ರಾಪ್ತ ಮಂತ್ರಜಾತಮಪರ ಶ್ರೀವಾಶಯೋ ವೇದಮೌಲೀಕುಲಂ ತೇನಾರ್ವಿದಂ ಶ್ರೀಮದೋ ಜ್ಞಾನಾಬ್ಧಿಂ ಸುಗುಣಾಕರಂ ಮುನಿವರಂ ಶ್ರೀರಂಗನಾಥಂ ಭಜೆ ಶ್ರೀನಾರಾಯಣ ಯೋಗೀಂದ್ರ ವರದಾರ್ಯ ಕೃಪಾಶ್ರಯಂ ರಂಗೇಶ ಪಾತಪಿಣದಂ ಶ್ರೀನಿವಾಸ ಮುನಿಂ ಭಜೆ ಶ್ರೀವಾಸ ಯೋಗೀಂದ್ರ ಕೃಪಾತ್ತಬೋಧಂ ಶ್ರೀಶೈಲ ರಾಮಾನುಜಲಬ್ಧಜನ್ಹಂ ವೈರಾಗ್ಯಪತ್ಯಾದಿಗುಣೈಕತಾನ ನಾರಾಯಣಾಖ್ಯಂ ಮುನಿಮಾಶ್ರಯಾಮಃ ಶ್ರೀರಂಗೇಶ ಪದೇ ಸಮರ್ಪಿತ ಪರಂ ಶುದ್ಧಂದ ರಾಮಾನುಜಾತ್ ಶ್ರೀ ಯೋಗೀಂದ್ರ ಗುರುತ್ತಮೇನ ಯಮನ ಶುದ್ಧಂದ ವಿದ್ಯಾತ್ಮನಃ ಪ್ರಾಪ್ತ ಸುತ್ಯವದಂ ಶೈಕ್ಮ ಹೃದಯ ಶ್ರೀವಾಸ ರಾಮಾನುಜಾತ್ ಶ್ರೀ ಶ್ರೀವಾಸ ಮುನೀಂದ್ರ ದೇಶಿಕ ಮುನಿಂ ಶ್ರೇಯೋಶಯೇ ಶ್ರೀಮದ್ ಗೋಪಾಲ ಸೂರ್ಯ ನರಪದ ಕರುಣಾವಾಪ್ತ ಸತ್ಸಂಪ್ರದಾಯ ಶ್ರೀಮದ್ ವೇದಾಂತ ರಾಮಾನುಜನಪದ ಸರ್ವದ ಸ್ಥಾಪಯಿತ್ವಾ ಯಸ್ಮಿನ್ ಸತ್ಸಂಪ್ರದಾಯ ಸಕಲಮಪದೌನ ಪ್ರವಿಷ್ಟಃ ಶ್ರೀಮತ್ ಶ್ರೀವಾಸ ರಾಮಾನುಜ ಮುನಿ ಮಣಕಂ ತಂಪದೇ ದೇಶಿಕೇಂದ್ರಂ ಗೋಪಾಲ ದೇಶಿಕ ಪದಾರ್ಥ ಮದವೃತಸ್ಯ ಪ್ರಜ್ಞಾ ವಿರಕ್ತಿ ಕರುಣಾಮೃತ ಸರ್ಗುಣಾಂ ದೇಹೇ ವೇದಾಂತ ಲಕ್ಷಣಂ ಮೇ ಸಭಾಕ ಜೇಯಂ ಪಾದಾರವಿಂದೇ ಕುಲಂ ಶರಣಂ ಪ್ರಪದ್ಯೆ ಶ್ರೀಕೃಷ್ಣ ದೇಶಿಕ ಪದಾಮೃತ ಪ್ರಸರಾಜ ಕೃಪಾತಬೋಧ ತ್ರಯಂತ ದೇಶಿ ಯದೀಂದ್ರ ಷಠಾರಿ ಮೂರ್ತಿಂ ಗೋಪಾಲ ದೇಶಿ ಶಿಖಾಮಣಿ ಆಶ್ರಯಾಮಃ ಶ್ರೀರಂಗನಾಥ ಗುರುಪಾದ ಸರೋಜಹಂ ತ್ವಂ ವೇದಾಂತ ದೇಶಿಕ ಪದಾಮೃತ ಬೃಂದರಾಜಂ ಶ್ರೀಮದ್ ಯದೀಂದ್ರ ಷಡಗೋಪದಯಾವಲಂಬಂ ವೇದಾಂತ ಲಕ್ಷಣಂ ಶರಣಂ ಪ್ರಪದ್ಯೆ ಕಲ್ಯಾಣಾವಹಮಸ್ಮಾನ್ ತಾರುಣ್ಯಕಲಶಾಂಬುದೇ ಪ್ರಪದ್ದೇ ರಂಗನಾಥಸ್ಯ ಪದಪಂಕಜಲ್ಲಜಂ ವಂದೇ ಶ್ರೀರಂಗನಾಥಾರ್ಯಂ ಶ್ರೀರಂಗಪ್ರದೇಶಿಕಂ ಶ್ರೀವೀರರಾಘವಾಚಾರ್ಯಂ ವೆಂಕಟೇಶ ಮಹಾಗುರುಂ ರಾಮಾನುಜಮನಂದಾದ್ಯಂ ತಾತಾಚಾರ್ಯ ವರಾಂಗಶವಾಹೋಬಿಲಾಚಾರ್ಯ ಮಹಾದಯಾಧೀಶ ಗುರುತ್ತಮೌ ಶ್ರೀಮದ್ವರದಭಿಷ್ಟವಾರ್ಯಂ ವಾಸ್ಯಂ ವರದೇಶಿಕಂ ಬ್ರಹ್ಮತಂತ್ರ ಸದಂತ್ರಾರ್ಯಂ ಶ್ರೀಮದ್ವೇದಾಂತ ದೇಶಿಕಂ ಆಹಾರ್ಯಂ ರಂಗರಾಜ ಗುರುತ್ತಮೌ ರಾಮಾನುಜಾರ್ಯ ಮಾತ್ರೇಯಂ ಪ್ರಣದಾರ್ತಿ ಹರಂ ಗುರುಂ ಶ್ರೀಮನ್ಲಕ್ಷ್ಮಣ ಯೋಗೀಂದ್ರಂ ಶ್ರೀಪೂರ್ಣಂ ವ್ಯಾಮಣಂ ಮುನಿಂ ಶ್ರೀರಾಮ ಪುಂಡರೀಕಾಕ್ಷೌ ಶ್ರೀಮನ್ನಾಥ ಷಡದ್ವಿಷೌ ಸೇನೇ ಚ ಲಕ್ಷ್ಮೀ ಲಕ್ಷ್ಮೀಶಾಮಪಿ ಯೇಷಾಂ ಪ್ರಸಾದತಃ ರಹಸ್ಯತ್ರಯ ಸಾರೇ ಮೇ ಸಮುದ್ರೇಮುಷಿ ವಿಹಾಗೇ ನಿಗಮಾಂತಾರಿ ವಿಷ್ಣುಪಾದ ಸಮುದ್ಭವಾಂ ರಹಸ್ಯತ್ರಯ ಸಾರಾಖ್ಯಾಂ ತಿಸ್ರೋದಮಕಲ್ಮುಷಾಂ ಅವಿಜ್ಞಾತಂ ವಿಜಾನತಾಂ ವಿಜ್ಞಾತಮ ವಿಜಾನತಾಂ ರಹಸ್ಯತ್ರಯ ಸಾರಾಖ್ಯಂ ಪರಂ ಬ್ರಹ್ಮಾಸ್ತು ಮೇ ಹೃದಯ ಶ್ರೀರಣ್ಣದೋ ಪುಲ್ ದ್ರವೇಂಗಡಮಡೆಯಾನ್ ವಾರಣ್ಣ ಸೊನ್ನ ಬಳಮಳಿಯಲ್ ಓರಣ್ಣದಾನೆಮಯಾದೋ ಧಾರಣೆಯಲ್ ವಾಳ್ವಾರ್ಕ ವಾಣೇರ ಪೋಮಣವಂ ವಾಳ್ವೆ ವೈಶಾಖೇ ರೋಹಿಣಿ ಜಾತಂ ಕಾಶ್ಯಪಾನ್ ವೇವಾರದೆ ಹಿಂದುಂಸಿ ಪುಂಡರೀಕಾಂಸಂ ಗೋಷ್ಠಿ ಪೂರ್ಣಮಹಂ ಭಜೆ ಶ್ರೀಕೃಷ್ಣ ಬ್ರಹ್ಮತಂತ್ರೋತ್ತಮ ಗುರುಕರುಣಾವಾಪ್ತ ಸಕ್ರಾಂಗ ಭಾಷ್ಯಂ ವೈರಾಗ್ಯಾಚಾರ ವಾರ್ಧ ವರದ ಪದಪಗೆ ಲಕ್ಷ್ಮಣೇನ ಸ್ತವಾದಂ ಶಿವಾಗ್ನೀಶಾತ್ರದುರ್ಗಂ ಷಡರಪಿದರಾಡ್ವೇದ ಚೌದಾರ್ಯ ಮೂರ್ತಿ ನೋತ್ರಂ ಶ್ರೀರಂಗನಾಥ ನವಕಲಿಪದನಂ ಬ್ರಹ್ಮತಂತ್ರ ನುಯಾಮ ನವ್ಯ ಶ್ರೀರಂಗನಾಥ ಧ್ಯಾನಾತ್ಮ ಗ್ರಂಥಬೋಧಕಾನ್ ಪೂರ್ವಾಚಾರ್ಯಾನ್ ಅಹಂ ವಂದೇ ಪ್ರನಮ್ರ ಮನಸಾ ಸದಾ ಶ್ರೀಮಾನ್ ವೆಂಕಟನಾಥಾರ್ಯ ಕವಿತಾರ್ಕಿಕೇಶರಿ ವೇದಾಂತಾಚಾರ್ಯ ವರ್ಯೋ ಮೇ ಸನ್ನಿಧತ್ತಾಂ ಸದಾ ಹೃದಿ ಯೋ ನಿತ್ಯಮಚ್ಯುತ ಪದಾಂಬುಜ ಯುಗ್ಮ ರುಗ್ಮ ವ್ಯಾಮೋಹ ಸತಿಧರಾಣಿ ತನಾಯ ಮೇನೆ ಅಸ್ಮದ್ಗುರೋರ್ಬಹಪದೋ ಸದೇಕ ಸಿಂಧೋ ರಾಮಾನುಜಸ್ಯ ಚರಣೋ ಶರಣಂ ಪ್ರಪದ್ಯೆ ಲಕ್ಷ್ಮೀ ಪದೇ ರತಿಪದೇ ಚದೇಕತಾಂ ನೋಹ ಯೋಸೋ ಪುರಾ ಸಮಜಿಷ್ಟ ಜಹದ್ದಿತಾರ್ಥಂ ಪ್ರಾಚ್ಯಂ ಪ್ರಕಾಶಯತನ ಪರಮಂ ರಹಸ್ಯಂ ಸಂವಾದ ಏಷ ಶರಣಾಗತಿ ಮಂತ್ರಸಾರಃ ಭಗವನ್ನಾರಾಯಣಾಭಿಮತಾನರೂಪಸ್ವರೂಪರೂಪಗುಣವಿಭವೈಶ್ವರ್ಯಶೀಲಾದ್ಯನವತಿಗಾತಿಶಯಾ ಸಂಗೇಯ ಕಲ್ಯಾಣ ಗುಣಗಣಾಂ ಪದ್ಮಮನಾಲಯಾಂ ಭಗವತೀಂ ಶ್ರಿಯಂ ದೇವೀಂ ನಿತ್ಯಾಣಪಾಯಿನೀಂ ನಿರವಧ್ಯಾಂ ದಿವ್ಯಭಿಷೀಂ ಅಖಿಲ ಜಗನ್ಮಾದರಮಸ್ಮನ್ನಾದರಮಶರಣ್ಯಶರಣ್ಯಮನನ್ನಶರಣಶರಣಮಹಂ ಪ್ರಪದ್ಯೆ ಪಾರಮಾರ್ಥಿಕ ಭಗವಚ್ಚರಣಾರವಿಂದೈಕುಳೈಕಾಂತಿಕಾಧ್ಯಂತಿಕ ಪರಭಕ್ತಿ ಪರಜ್ಞಾನ ಪರಮಭಕ್ತೀಕೃತ ಪರಿಪೂರ್ಣಾನ ವರದ ನಿತ್ಯ ವಿಶದಮನನ್ಯ ಪ್ರಯೋಜನ ನವತಿ ಗಾತ್ರಿಯ ಪ್ರೀತಿ ಅಶೇಷಾವಸ್ಥೋಚಿತಾಶೇಷೇಷದೈಕಲಿದರೂಪನಿತ್ಯಕೈಂಗರ್ಯ ಪ್ರಾಪ್ತಪೇಕ್ಷಯಾ ಪಾರಮಾರ್ಥಿಕ ಭಗವತ್ ಶರಣಾರವಿಂದ ಶರಣಾಗತಿ ಯದಾವಸ್ಥಿತಾ ವಿರದಾಸ್ತು ಮೇ ಅಸ್ತು ತೇ ತಯೈವ ಸರ್ವಂ ಸಂವತ್ಸದೆ ಅಖಿಲ ಹೇಯ ಪ್ರತ್ಯನೇಕ ಕಲ್ಯಾಣೈಕದಾನ ಸ್ವೇತರ ಸಮಸ್ತ ವಸ್ತು ವಿಲಕ್ಷಣಾನಂದ ಜ್ಞಾನಾನಂದ ಏಕ ಸ್ವರೂಪ ಸ್ವಾಮಿ ವಿಧಾನ ರೂಪ ಏಕ ರೂಪ ಸಿಂಧು ದಿವ್ಯಾದ್ಭುತ ನಿತ್ಯ ನಿರವದ್ಯ ನಿರ್ದೇಶ ಯೌವನಾದ್ಯನಂದ ಗುಣನದಿ ದಿವ್ಯ ರೂಪ ಸ್ವಾನುರೂಪ ಸೌಹಾರ್ದ ಸಾಮ್ಯ ಕಾರುಣ್ಯ ಮಾಧುರ್ಯ ಗಾಂಭೀರ್ಯ ಸ್ವಾಧ್ಯ ಸ್ವೈರ್ಯ ಧೈರ್ಯ ಶೌರ್ಯ ಪರಾಕ್ರಮ ಸತ್ಯ ಕಾಮ ಸತ್ಯ ಸಂಕಲ್ಪ ಕೃತಜ್ಞತಾ ಸಂಗೇಯ ಕಲ್ಯಾಣ ಗುಣಗಣೌಕ ಮಹಾನ್ವಾ
సమకర చోటాపదం సమకర కుండల కల్యాణ దివ్యాయుద పరిచారికా పరిచరిత చరణ యుగళ పరమయోగి వాంగ్ మనసా పరిచేద్య స్వరూప స్వభావ శ్రీమన్నారాయణ అఖిల జగత్ స్వామిన్ అస్మస్వామిన్ సత్య ఆపస్తక శ్రీమన్నారాయణ போன வாரத்தில் அபிமத நித்ய நிரவத்ய அனுரூப ஸ்வரூப ரூப குண விபவ ஐஸ்வர்ய ஷீலாதி அனவதிக அசங்கேய கல்யாண குணகன ஸ்ரீவல்லப. ஸ்ரீவல்லப சப்தத்துக்கு பூர்வோக்தம் முன்னாடி பிராட்டிய பிரபத்தி விதா புருஷகார பிரபத்தி பண்றச்சே பிராட்டிக்கு என்னென்ன விசேஷணங்கள் இட்டாரோ அதே விசேஷணங்களை இங்க இட்ட அங்க பகவநாராயணாபி அபிமதான ரூப ஸ்வரூப ரூப குண விபவை சுத்த சீலா தனபதிகாதிசி அசங்கேய கல்யாண குணகணாம் பத்மவனாலயாம் பகவதியும் ஸ்ரீயன் தேவியும் அங்க இந்த அபிமதாதிகள்லாம் இட்ட அதே இங்க திருப்பியும் சொல்றோம். ஏன் சொன்னார்னு கேட்டுண்டு ஆர்தராதிசயத்தினால சொன்னார் அப்படின்னார். அங்கே புருஷகாரத்தா அப்படிங்கிறத மாத்திரம் சொன்னார். இங்கே ரெண்டு வேஷம் உபாய வேஷம் உபேய வேஷங்கிறதான ரெண்டையும் சொல்கிறதுக்காக ரெண்டு இடத்துலையும் விசேஷனங்கிறத திருவுள்ளத்தில் வச்சுட்டு இந்த இடத்துல சாதிச்சார் அப்படின்னு சொன்னார். அதில் ஸ்ரீவல்லபசப்தேனா அதுக்கு ஒவ்வொரு பதத்தையும் இங்கே வியாக்கியானம் பண்ணலை. ஏன்னா சுவாபிமத நித்திய நிரவத்திய அனுரூப ஸ்வரூப ரூப குண விபவ ஐஸ்வர்ய ஷீலாதி அனவதிகாதிசய அசங்கேய கல்யாண குணகண ஏதோ பரிகந்தம் முன்னாடியே பண்ணியாச்சு. அதனால் அதை அதையே திருப்பி சொன்னோம்னா அது என்னன்னா அவிசேஷ புனஸ்ரவணம்னு பேர். அவிசேஷ புனஸ்ரவணம்னா சொன்ன விஷயத்தையே திருப்பி சொன்னால் அது தப்பு. அதனால் அது தோஷம், தப்பு இல்லை அது ஒரு தோஷம். அது காவியங்களில் ஒரு தோஷம் அது கூடாது. ஆமாம் பணம் அப்படின்னா பௌனருக்திங்கிற தோஷம் உண்டு, ரிப்பிட்டேஷனுங்கிறது கூடாது. அதனால் அது ஏற்கனவே சொன்னதுனால அந்த விஷயம் அதே அந்த அர்த்தங்களை அங்கே என்னென்ன விஷயங்கள் அந்த சப்தங்களுக்கு ஸ்தாபிச்சாரோ அந்த அர்த்தங்களை இங்கே எடுத்துக்கோன்ட்டு மேலே ஸ்ரீவல்லப சப்தத்துக்கு அர்த்தம் சொல்கிறார். ஸ்ரீவல்லப சப்தம் எப்படி இருக்குதுன்னா நாராயண சப்தம் போலே அப்படின்னா நாராயண சப்தத்துக்கு தத்புருஷ சமாசத்தினாலையும் பகுபுரிகி சமாசத்தினாலையும் ரெண்டு விதமான ரூபத்தை காமிச்சிருக்க. நாராணாம் அயனம் நித்யம் அப்படின்னு தட்டு சக்தி தத்புருஷ சமாசத்திலையும் நாராகா அயனம் எஸ்ய அப்படின்னு பகுபுரிகி சமாசத்தினாலையும் ஒன்று பரத்வத்தையும் இன்னொன்று சௌலபியத்தையும் சொல்றது அப்படின்னு காமிச்சார். அதே மாதிரி ஸ்ரீவல்லப சப்தமும் அப்படி இந்த ஸ்ரீ அப்படிங்கிற சப்தம் ஸ்ரீ கூட்டல் வல்லபா ஸ்ரீவல்லபா. அப்போ ஸ்ரீக்கு இருக்கக்கூடிய விசேஷணங்கள் தான் இவ்வளவு. எது ஸ்வாபா ஸ்வா அபிமத நித்ய நிரவத்திய அனுரூப ஸ்வரூப ரூப குண விபவ ஐஸ்வர்ய ஷீலாதி அனவதிக அசங்கேய கல்யாண குணகன ஸ்ரீ தஸ்யாஹா வல்லபா ஸ்ரீவல்லபா.
அப்ப இவ்வளோ கல்யாண குணங்களுடைய பெரிய பிராட்டிக்கு வல்லபன். அதுக்கு ஸ்ரீயோ வல்லபகா ஸ்ரீஹி வல்லபகா எஸ்ய அப்படின்னு ரெண்டு விதமான வித்பத்தி. ஒன்று ஸ்ரீயோ வல்லபகா அப்படிங்கிறது சட்டி, பிராட்டிக்கு கூட நிரதிசய போக்கியமா இருக்கிறபடியே சொன்னார். ஸ்ரீஹி வல்லபகா எஸ்ய அப்படின்னு அர்த்தம் பண்ண பகுவ்ரீஹி சமாசத்தில் சொன்னோம்னா, அப்போ முதல்ல ஸ்ரீயோ வல்லபகான்னு சட்டி தத் புருஷன் சொல்லிட்டா என்ன ஆயிடுது அப்படின்னா, இவனுடையதான நிரதிசயமான போக்கியத்துவம், நிரதிசய போக்கியத்துவம் எப்படி இருக்குன்னா பிராட்டிக்கும் கூட இவன் போக்கியனா பரம போக்கியனா இருக்காங்கிறபடியே சொன்னான். ரெண்டாவது அதனால பரத்த சூச்சனம். ரெண்டாவது ஸ்ரீஹி வல்லபகா எஸ்ய அப்படின்னு சொன்னா பிராட்டியாலே நிரம்பரக்கூடியவன் அர்த்தம். பிராட்டினாலதான் இவனுக்கு சர்வேஸ்வரத்துவம் ஸ்தாபிக்கப்படுறது அப்படின்னா, இதுக்கெல்லாம் தான் பிரமாணம் காமிச்சா துஷ்கரம் கிருதவான் ராமஹா ஹீனயா யதனயா பிரபு தாரயதி ஆத்மனோதேகம் ந ஷோகேன அவசீததி அப்படிங்கிற ஸ்லோகம், ஸ்ரீமத் ராமாயண ஸ்லோகம். ஹனுமான் முத முதல்ல சீதையை பார்க்கறச்சே ஹனுமான் நினைச்சின்ற ஸ்லோகம், இவ்வளோ கல்லஞ்ச காரணா இருக்கானே, இவ்வளோ சீதையை பிரிஞ்சு உசுரோட இருக்கானே அப்படின்னு நினச்சிருந்தானே அந்த ஸ்லோகத்தை எடுத்து காமிச்சேன். அது மாத்திரம் இல்லை, அதுக்கு மேலே நிறையா இதுக்கு வேண்டியதான விஷயங்கள். இது பிராட்டிக்கு அதிசயாவகமாக பெருமாள் இருக்கா, இல்லை பெருமாளுக்கு அதிசயாவகமாக பிராட்டி இருக்கா, இப்படி ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடியதான அதிசயாவகத்துவத்தை பிரதிபாதனம் பண்ணப்படக்கூடியதான ஸ்ரீமத் ராமாயண ஸ்லோகங்கள் எல்லாம் எடுத்து உதாகரிச்சு, எங்கெங்க இருக்குங்கிறத எடுத்து உதாகரிச்சா, தாம்பினா நத்வாம் அகம் தான நத்பகம் தாம்பினா சீதாம் ஜீவேயம் ஹி கதஞ்சனா ந ஜீவேயம் க்ஷணமபி வினாதாம் அசிதே க்ஷணாம். இப்படிப்பட்டதான வாக்கியங்கள், அவளை விட்டு கருணைதல் போன்ற கண்களை உடையவளான சீதையை பிரிஞ்சு என்னால் ஒரு க்ஷணம் கூட இருக்க முடியாதுன்னு பெருமாள் வார்த்தைகளையும், அதுக்கு மேலே சீதே சீதை சொன்ன வார்த்தை குஷலி யதிகா குஸ்தா மத்கிருதே காக்க மாத்திரே தூ எதிராம சமுத்திராந்தம் இப்படிதான ஸ்லோகங்கள். இந்த ஸ்லோகங்கள் எடுத்து காமிச்சு இதே ஹனுமான் இந்த ரெண்டு பேர் விஷயத்துல ஹனுமானுடையதான அபிப்பிராயம், இது பிராட்டி சொன்னது பெருமாள் சொன்னதுங்கிறத காமிச்சது மாத்திரம் இல்ல, சர்வஜ்ஞனான ஹனுமானுடையதான அபிப்பிராயம் எப்படி இருக்குன்னா, துஷ்கரம் கிருதவான் ராமஹா ஹீனயாய தனயா பிரபு தாரயதி ஆத்மனோ தேகம் ந ஷோகேன அவசீததி அப்படிங்கிறதான அந்த ஸ்லோகத்தையும் எடுத்து காமிச்சு இந்த ஸ்ரீவல்லபஹா ஸ்ரீயோ வல்லபஹா ஸ்ரீஹி வல்லபஹா எஸ்யங்கிற அர்த்தத்தெல்லாம் காமிச்சேன். இப்போ பிரதான மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய பிராட்டியினுடையதான பிரகாரங்கள்லாம் காமிச்சேன். இந்த பிரதான மகிழ்ச்சிக்கே ரூபாந்தரங்கள் உண்டு. எப்படி இருக்கா பெருமாளுக்கு நிரதிசயமான போகத்தை கொடுத்துட்டுருக்கா பிராட்டி, இந்த போகத்தை எப்படி கொடுக்குறா அப்படின்னா பல சரீரங்கள் எடுத்துட்டு கொடுக்குற. ஏன்னா இன்னைக்கு முதல்ல சொல்லியிருக்கேன் நினைக்கிறேன், லக்ஷ்மியில் மூணு விதமான லக்ஷ்மி உண்டு. ஸ்ரீவத்சகா யோகலக்ஷ்மி சாது போகலக்ஷ்மிஸ்து தேவேன சக பூஜிதா வீரலக்ஷ்மிஸ்து பிருதக்கேகே விபூஜிதான்னு ஆகமங்கள் சொல்கிறது. யோகலக்ஷ்மி போகலக்ஷ்மி வீரலக்ஷ்மின்னு மூணு லக்ஷ்மி. போகலக்ஷ்மிங்கிறவள் யாருன்னா ஸ்ரீவத்சகா யோகலக்ஷ்மி சாத், ஸ்ரீவத்சத்தில் இருக்கக்கூடிய மூலவருடைய மூலவிராட்டினுடைய ஸ்ரீவத்சத்தில் இருக்கக்கூடியதான மகாலட்சுமி இருக்காளே, என் திருமகள் சேர் மார்பனே என்னும் என்னுடைய ஆவியே என்னும் அப்படிங்கிற இடத்துல காமிச்சா, என் திருமகள் சேர் மார்பன்னு காமிச்சாரோ இல்லையோ அந்த லக்ஷ்மிக்கு வந்து யோகலக்ஷ்மின்னு பேர். அதாவது இங்கே திருவாராயணத்தில் லயபதம் போகபதம் அதிகாரபதம்னு மூணு பதம் உண்டு. லயபதத்தில் ஆகாரமே இல்லாமல் நிராகாரமாக தியானம் பண்ணணும்னு இருக்கு வாழ்க்கை. அர்ச்சகாவிங்க பெரிய பெருமாள் திருவாராயணம் பண்ணுறச்சே மூணு பதத்தில் தியானம் பண்ணி மூணு பதத்துக்கும் அர்க்கபாத்தியாதிகள் சமர்ப்பிக்கணும், லயார்ச்ச போகார்ச்ச அதிகாரார்ச்சன்னு. இந்த லயபதம்ங்கிறது நிராகாரமான அர்ச்சை, இப்போ ஆகாரம் இல்லாத வஸ்து லேசாக கொஞ்சம் ஆகாரம் உண்டாச்சுன்னா அதுக்கு போகம்னு பேர். நான் வியக்தமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்பெருமாள் பார்க்கக்கூடிய நம்பெருமாளாக பெரிய பெருமாளாக பரிணமிச்சுன்னா அதுக்கு அதிகார ஆர்ச்சைன்னு. இப்படி மூணு பதங்களில் தியானம் பண்ண சொல்லியிருக்கு ஸ்ரீபாஞ்சரா ஸ்ரீ பாரமேஸ்வரத்தில். இந்த லயபதத்தில் இருக்கக்கூடிய தாயார் தான் ஸ்ரீவத்ச லட்சுமி, அவளுக்கு ஆகாரம் கிடையாது. போகலக்ஷ்மிஸ்து தேவேனு சக பூஜிதா, போகலக்ஷ்மிங்கிறவள் எப்படி இருக்கிறாருன்னா தேவேனு சக பூஜிதா, பெருமாளோட உற்சவரோட சேர்ந்துருக்க. எந்த பெருமாளுக்கு போகலக்ஷ்மி இருக்காளோ அந்த உற்சவருக்கு ஆவாகனம் ஆரிச்சு, அந்த பெருமாளுக்கு ஆவாகனம் ஆரிச்சு அந்த போகலக்ஷ்மிக்கு ஆவாகனம் பண்ணணும்.
இங்க சப்தபேர விதானம் ஷட்பேர விதானங்கள்லாம் ஆகமன் சொல்லியிருக்கு. ஏகபேரத்துலேன்னு ஒரு பேரம் பேரங்கிற சப்தத்துக்கு விக்கிரகம்னு அர்த்தம். மூலஸ்தானத்தில் ஒரு பிம்பம் வச்சு ஆராதனை பண்ணுறதுலேருந்து ஆரம்பித்து சப்தபேர விதானங்கிறது உத்தம பட்சம். நம்ம கோவிலில் சப்தபேர விதானம் ஏழு விதமான பிம்பங்கள் உள்ள எழுதியிருக்க. துவபேரர், கர்மார்ச்சர், அப்புறம் உற்சவர், கௌதுக பேரர்னு பேர், ஸ்நானபேரர், போகபேரர், யாகபேரர், பலிபேரர், இப்படிங்கிற பேரர்கள்லாம் எழுதியிருக்கேன். இதில் இந்த ஊரில் இல்லை, திருக்கோஷ்டியூரில் போய் சேவிச்செல்லாம் தெரியும். எல்லா கோவிலையும் எவ்வளோ பகுபேர விதானம் வந்துருத்துன்னா குறைச்செல்லாம் மூணு பெருமாள் இருப்பான், மினிமம் சொல்கிறேன் மூணு பேர் இருப்பான். அது யாருன்னா மூலபேரர், கர்மார்ச்சர், உற்சவ பேரர், இது மூணு பேர் நிச்சயம் இருப்பான். இதில் ஏன் கர்மார்ச்ச இயக்கியது மூலவருக்கு ஆவாகனம் பண்ணின உடனே மூலவருக்கு நியாசம் சமர்ப்பித்த உடனே கர்மார்ச்சைக்கு தான் பண்ணுவாள், உற்சவருக்கு பண்ண மாட்டான். கர்மார்ச்சைக்கு பண்ணிட்டதுக்கப்புறம் தான் உற்சவருக்கு பண்ணுவாள். ஏன் அப்படின்னா கர்ம உற்சவருக்கு ஏதாவது ஒரு ஹானி வந்து நஷ்டமானால் கூட கர்மார்ச்சையை வச்சுன்னு உற்சவம் பண்ணலான்ற, அதுக்காக உற்சவருக்கு உற்சவரோட கர்மார்ச்சைக்கு பிராதான்யம். இங்கேயும் கூட தாயார் வெளில கிளம்பிட்டானா அந்த சின்ன தாயார் சிக்கனாச்சியார வந்து ஏழை பண்ணியிருப்பான், நடுவில் ஏழை பண்ணியிருப்பான், அது பார்க்கலாம். இதெல்லாம் ஆகம சூக்ஷ்மங்கள். எதுக்கு சொல்ல வரேன், அங்கே திருக்கோஷ்டியூரில் பார்த்தா அந்த கர்மார்ச்சைக்கு உபயனாச்சியாக இருப்பாள். இது சுவாஸ்தமாக பார்த்தா எல்லா பெருமாளுக்கும் ஆவாகனம் பண்ணணும், எல்லா பேரருக்கும் ஆவாகனம் பண்ணிட்டு நாச்சியாருக்கெல்லாம் ஆவாகனம் பண்ணணுங்கிறதான கிரமம் நமக்கு தோணும். அப்படி இல்லை, தேவேன சக பூஜிதான்னு சொல்லியிருக்கு. எந்த பெருமாளுக்கு ஆவாகனம் பண்ணுறோமோ அந்த பெருமாள் பக்கத்து நாச்சியாக இருந்தாலும் அவளுக்கு ஆவாகனம் பண்ணிட்டு தான் அடுத்த பெருமாளுக்கிட்ட போகணும். அது மூணு பேர் சேர்ந்து ஒரு ஒரே தத்துவம் அது. அது மாதிரி இவளுக்கு அந்த பக்கத்து நாச்சியாருக்கு போகலட்சுமின்னு பேர். அந்த பெரிய பிராட்டி இந்த போகலட்சுமிங்கிறவள் எங்கேருந்து வரா அப்படின்னா பெருமாளுக்கு போகத்தை கொடுக்கறதுக்காக மூல விராட்டில் இருக்கக்கூடியதான சீவத்சத்துலேருந்து வரக்கூடிய லக்ஷ்மி தான். சீவத்ச லக்ஷ்மியே பெருமாளுக்கு நிரதிசயமான பெருமாளைக்கும் பெருமாளை ஆசிரியக்கிறவாளுக்கும் போகத்தை கொடுக்கணும். அதுக்காக ஸ்ரீ ஸ்ரீதேவியாகவும் பூதேவியாகவும் நீலாதேவியாகவும் அவள் பிரிகிறான். அப்போ இது யாரும் எல்லாம் இந்த மூணு பேர் யார், ஸ்ரீதேவி பூதேவிங்கிறது யார், எல்லாம் சீவத்ச லக்ஷ்மியோடைய அம்சங்கள் தான் அத்தனை பேரும். நம்ம விவகாரத்துக்காக பூமாதேவின்னு சொல்கிறோம், அதுக்கு அடையாளம் தெரியணுங்கிறதுனால ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு லட்சணம் சொல்லியிருக்க. ஸ்ரீதேவிக்கு வந்து ஸ்தனபந்த சமன்விதான் இருக்கு, அவளுக்கு வந்து ஸ்தனபந்தம்னு ப்ளவுஸ் உண்டு அவளுக்கு ஸ்ரீதேவிக்கு. பூதேவிக்கு ஸ்தனபந்த விவர்ஜிதான் இருக்கு, அவளுக்கு ஸ்தனபந்தம் கிடையாது அவளுக்கு பூதேவிக்கு, அவள் ஸ்தனங்களை காமிச்சுன்னா அவள்கிட்ட போவான். இப்படி ஒவ்வொரு பிராட்டிக்கும் ஒரு ஒரு சின்ன சின்ன வித்தியாசங்கள் உண்டு. அது ஏன்னா ஒவ்வொரு விதமான போகங்களுக்காக, ஏன்னா இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தின்னு மூணு சக்தி, இந்த மூணு சக்தியை தான் மூணு ரூபமாக காமிச்சிருக்கான். ஸ்ரீயை நமகா, புஷ்டியை நமகான்னு பெருமாளுடைய பக்ஷஸ்தலத்திலே இவா ரெண்டு பேரையும் ஆவாகனம் பண்ணணும்னு இருக்கும். இன்னும் காஞ்சிபுரத்தில் போய் வரதனை சேவிச்சா தெரியும், பக்ஷஸ்தலத்தில் மூணு நாச்சியார் சாத்துன்னு எழுவார். அது ஸ்ரீ புஷ்டி கீர்த்தின்னு மூணு நாச்சியார். இதெல்லாமே பெரிய பிராட்டியாருடையதான ரூபாந்தரங்கள் தான் இவாழலாம். இதுக்காக சொல்கிறோம், இங்கே வந்து ஸ்ரீவல்லபா அப்படின்னு பிரதான மகிழ்ச்சியை சொன்னான். அது போகலட்சுமிங்கிறவள் பெருமாளுக்கு போகத்துக்காக அவளே ஸ்ரீதேவியாகவும் அவளே பூதேவியாகவும் அவளே நீலாதேவியாகவும் பரிணமிச்சிருக்காள். அதனால் ஸ்ரீக்கு இருக்கக்கூடியதான அத்தனை அம்சங்கள் இருக்கோ இல்லையோ, இருக்குமா இல்லையா, பெரிய பிராட்டியார் தானே ஸ்ரீவத்ச லக்ஷ்மி தானே இப்படி பரிணமிச்சிருக்கா. நல்லா ஏவம் பூத பூமி நீலா நாயிகா அப்படின்னு ஏவம் பூதன்னு சொன்னதுக்கு காரணம் இது சொன்னார். நித்ய நியத பிராதான்ய தாரதமிய கிரமேன ஸ்ரீயா சக ஏகாசனஸ்தே தேவியோ தத் சாயா சங்காசதையா தரிசயதி ஏவம் பூதேதி. எப்படி அப்படின்னா இவா இவாளுடையதான இங்கே சரி இங்கே காரியம் பண்ணணும். ஒருத்தருக்கு ஒரு ஒரு காரியம். இங்கே ஸ்ரீதேவிக்கு ஒரு காரியம், பூதேவிக்கு ஒரு காரியம், நீலாதேவிக்கு ஒரு காரியம். அதனால இங்கே மூணு நாச்சியாரை அவளே பிரிஞ்சிருக்கான்னு சொன்னாலும் வைகுண்டத்தில் எப்படி இருக்கணுமா, வைகுண்டத்தில் என்ன காரியம் பண்ண போகிறோம். இப்போ பெருமாளும் பிராட்டியாரம் உண்டு இருந்தால் போகிறமோ இல்லையா. ஆனால் ஆழ்வார் அப்படி சொல்லலையே, உடனமர் காதர் மகளிர் திருமகள் மண்மகள் ஆயர் மடமகள் என்னிவர் மூவராலும் உலகமும் மூன்றே அப்படின்னு ஆழ்வார் காமிச்சிருக்காரு. இப்போ வைகுண்டத்தில் கூட ஸ்ரீ பூமாதேவி பிராவு நீலாதேவின்னு மூணு பேரும் எழுதியிருக்கான்னு தெரியறது. அதனால் இந்த நிரதிசயமான போகியம் இருக்கு, போகம் இருக்கு, இது நித்தியமாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். நித்ய
நியத நித்திய பிராதானியம் நியதம் நியதம்னா என்ன இந்த பெரிய ஏதாவது பெருமாள் சர்வசக்தனாக இருக்கான் சர்வசக்தனான பெருமாள் வியூகம் பண்ணுற வியூகிக்கிறான் எப்படி வாசுதேவ சங்கர்ஷனா பிரத்யும்னா அனிருத்தன் நாலா பிரியறான் நாலா பிரிஞ்ச வந்த வியூக வாசுதேவனுக்கு ஆறு குணங்கள் ஞான சக்தி பல ஐஸ்வர்ய வீரிய தேஜஸ்னு மிச்சம் இருக்கக்கூடிய சங்கர்ஷனா பிரத்யும்னா அனிருத்தாதிகளுக்கு ரெண்டு ரெண்டு குணங்கள் ஒருத்தன் சிருஷ்டிக்காக ஒருத்தன் ஸ்திதிக்காக ஒருத்தன் சம்ஹாரத்துக்காக இப்போ எல்லாமே ஈஸ்வர காரியமாக இருந்தாலும் அவாவாளுக்கு இந்த வியூகத்தில் வரைச்சே சங்கர்ஷ்ண பிரத்யம்ன அனிருத்தாதிகள் நியத்தமாக சில காரியங்களை எடுத்துக்கிறார் சங்கர்ஷனன் சில காரியங்களை பண்ணுறார் பிரத்யம்னன் சில காரியங்களை பண்ணுறார் அனிருத்தன் சில காரியங்களை பண்ணுறார் இப்போ இது எல்லா காரியமும் யாரோடது பெருமாளுடைய காரியம்தான் ஆனால் வியூகத்தில் எம்பெருமான் தானே பிரிச்சுருக்கா போல இந்த பிராட்டியானவள் நியத்தமான போகத்தை சில சில காரியங்களுக்காக நியத்தமான போகத்தை கொடுக்கறதுக்காக அவளே ஸ்ரீன்னும் அவளே பூன்னும் அவளே நீளாங்கிற சப்தத்தை கொண்டு பெருமாளுக்கு அந்த போகத்தை கொடுக்குறா அந்தந்த பெருமாளுக்கு போகத்தை கொடுக்கறது ஒரு பட்சம் ஆசிரிதாளுக்கு அந்தந்த அபீஷ்டங்களை பூர்த்தி பண்ணுறதுக்காக இவ மூணு பேரும் மூணு ஆகாரத்தில் இருக்கா நித்திய நியத பிராதான்யா நியத பிராதான்யம்னு பேர் இருக்கு அதுக்குன்னு நியத்தம்னா அந்த தேவியோடைய எதுக்காக இந்த தேவியை வைக்கணும் அப்படின்னு கேட்டால் அவளுக்குன்னு ஒரு பிராதான்யம் அவளுடைய காரியம் ஒன்று இருக்கும் எப்படி பெருமாளுக்கு சங்கர்ஷ்ணனுக்கு ஒரு காரியம் பிரத்யும்னனுக்கு ஒரு காரியம் அனிருத்தனுக்கு ஒரு காரியம் இருக்கும் அது மாதிரி ஸ்ரீதேவிக்கு ஒரு காரியம் பூதேவிக்கு ஒரு காரியம் நீலாதேவிக்கு ஒரு காரியம் எல்தேவி எல்லாமே பிராட்டியனுடைய காரியமாக இருந்தாலும் ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு காரியம் எப்படி பெருமாள் வியூகிச்சாரோ பிராட்டியோட வியூகம் இவாழலாம் அப்படின்னு அப்படி வச்சுக்கலாம் எப்படி ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவி இல்லை இன்னும் கோதா என்னென்ன சொல்கிறோமோ எல்லா தேவிகளும் பிராட்டியோடைய வியூகாந்தரங்கள் தான் அப்படிங்கிறது வச்சுக்கலாம் நித்திய நியத பிராதான்ய தாரதமிய கிரமேன தாரதமிய கிரம ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு இவளுக்கு இன்ன காரியம் அவளுக்கு அந்த காரியம் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கு தாரதமிய கிரமேன ஸ்ரீயா சயசா ஏகஸ்தானே பெரிய பிராட்டியாரோ கூட கூட ஒரே ஸ்தானத்தில் ஒரே பெருமாள் பக்கத்திலே இந்த மூணு நாச்சியாரும் இருக்கா ஸ்ரீயா சா ஏகஸ்தானே ஏகசா ஏகாசன ஏக சஹேகஸ்தானஸ்தே தேவியோ ஒரே ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தேவிகள் தச்சாயா சங்காசதையா தரிசயதி எப்படிப்பட்டவளா இருக்கா தச்சாயா சங்காகதையா அவளுடைய நிழல் போலயே இருக்கக்கூடியதான தேவிகள் ஒருத்திக்கு இன்னொருத்திக்கு அபிப்பிராய பேதமே ஏற்படாது இப்போ வியக்தி மூணு பேரும் வேற வேறையா இருந்தா அபிப்பிராய பேதங்கள் ஏற்படும் இப்போ ஸ்ரீ வேற பூமி வேற நீலாதேவி வேறையா இருந்ததுன்னா சக்களத்தி சண்டை வரும் ஒருத்தி தானே எல்லாமே அப்படிங்கிறச்ச எப்படி இருக்கா சண்டையே சண்டைக்கு பிரசக்தியே இல்லை அதனால் தச்சாயா சங்காசத்தையா அப்படின்னா இவளுக்கு பெரிய பிராட்டியாருடைய நிழலுருவம் போல மிச்ச பேர்லாம் இருக்கா யார் பூதேவி நீலாதேவி கோதாதேவி என்ன தேவி சொல்கிறோமோ எத்தனை தேவிகள் சொன்னோமோ அத்தனை தேவியும் அப்படி இருக்கா இல்லை பெரிய பிராட்டியாருடைய இங்கே துலுக்கு நாச்சியார் சொல்கிறா மேல்கோட்டையில் துலுக்கு நாச்சியார் சொல்கிறனா அவளும் பெரிய பிராட்டியாரோட ரூபாந்தவன் தான் தச்சாயா சங்காசத்தையா தரிசயதி ஏவம் பூதேதி இவ்வாறாக ஏவம் பூத பூமி நீளா நாயகா அப்படின்னார் ஏவம் பூதங்கிறது ததாஹு இதுக்கு எங்கேயாவது பிரமாணம் இருக்கா அப்படின்னா தேவி துவாம் அனுநீலையா சக மெஹி தேவியா சஹசிரந்த தேதி அப்படின்னு பட்டரோட திருப்பி பட்டர் ஸ்லோகத்தை தான் அடுத்து நான் உதாகரிச்சேன் தேவி துவாம் உன்னி எப்படி இருக்க அனுலீலையா இவர்களோட உன்னுடையதான லீலா பிரயோஜனமாக இவர்கள்லாம் யார் யாருன்னா நீலையா ஸ்வாம் அனு நீலையா சகா நீலா பிராட்டியருடன் அதுக்கு மேலே மகிதேவியா மகிதேவிகள் அப்போ மகிதேவி மாத்திரம் மகினா பூமின்னு அர்த்தம் நீலா பிராட்டி பூமி பிராட்டி இவர்கள் மாத்திரம் இல்லை ஆயிரம் ஆயிரம் நாச்சியர் அப்படின்னா ஸ்ரீயா சஹசிரந்த தேதி எல்லாம் ஆயிரம் நாச்சியார் பெருமாளுக்கு இருக்காருன்னு சொன்னா கூட பதினாறாம் ஆயிரவர் தேவிமார்னு சொன்னா கூட பதினாறாயிரம் பேரும் பிராட்டியனுடைய அம்சம் பெரிய பிராட்டியாரோட அம்சமே தவிர வேற யாரும் கிடையாது அதனாலதான் இங்க சஹசிர சப்தம் எதுக்காக சொன்னார்னா ஆழ்வார் அப்படி நாச்சியார் அப்படி சொல்லிருக்கா பதினாறாம் ஆயிரவர் தேவிமார் பார்த்திருப்ப அப்படின்னு சங்கர எதுல கற்பூரம் நார்மோ பதிகத்துல அதனால சஹசிரந்த தேதி
இப்படி 1000 பேர் இருக்கட்டுமே, 1000 மகிஷிகள் இருக்கட்டுமே, 16000 மகிஷிகளோட கண்ணன் பெருமான் இருந்தான். இந்த 16000 மகிஷிகளும் யாருடைய ரூபாந்தரங்கள் அப்படின்னா பெரிய பிராட்டியாருடைய ரூபாந்தரங்கள். எப்படி பெருமாளுக்கு பலபலவே ஆபரணம், பேரும் பலபலவே, பலபலவே வடிவு, சோதி பண்பன் நில பலபல கேட்டுட்டுன்னு பலபல வடிவம் இருக்கோ, பிராட்டிக்கும் பலபல வடிவம் உண்டு. அதுதான் 16000 வடிவம் எடுத்துட்டு பெருமாளை அனுபவிச்சா அப்படின்னு சொல்லணுங்க. ததேதி, இதுக்கு சாஸ்திர ரீதியாக சொல்கிறார், உபதிஷ்யமான தர்மாதாராத் அதிதிஷ்யமான தர்மாதாரஸ்ய சதா பிராப்த வைஷம்ய அவிரோதேன சாமியம் வியவஸ்தாப்பியம். உபதிஷ்யமான தர்மம் அதிதிஷ்யமான தர்மம்னு ரெண்டு உண்டு. நாம் எந்த விஷயத்தை என்ன காரணத்துக்காக ஒரு தர்மத்தை ஒரு ஒரு வியக்திக்கு சொல்கிறோமோ அந்த தர்மத்துக்கு அந்த வியக்திக்கு இன்னொரு அதிசயமான குணங்கள் இருக்குது, அடிஷ்னல் குவாலிட்டிஸ் இருக்குன்னு வச்சுக்கோமே. அந்த அது அந்த அந்த தர்மங்களுக்கு அதிதிஷ்யமான தர்மம், உபதிஷ்யமான தர்மம் நம்ம ஒருத்தனுக்கு ஒரு வியக்திக்கு ஒரு வியக்திகிதமான ஒரு குணத்தை எடுத்து சொல்ல போகிறோம் அவனுக்கு. அது தவிர பல குணங்கள் இருக்குது. இப்படி இருந்துட்டுன்னா இந்த குணங்கள் எப்போ வந்து விரோதிக்கும், ஒரு ஒரு குணத்தோட இன்னொரு குணம் விரோதமாக இருந்தது அப்படின்னா அது ஒரு ஒரே வியக்திங்கிற தோஷம், ஒரே வியக்தியில் இந்த குணங்கள் இருக்க முடியாதுங்கிற சங்கம் ஏற்படும். இந்த எந்த குணத்தை நாம் எடுத்துக்க போகிறோமோ மிச்சம் என்னென்ன குணங்கள் இருக்கோ அந்த குணத்துக்கும் நம்ம எடுத்துகிற குணத்துக்கு விரோதம் இல்லை அப்படின்னா, ஒருத்தனுக்கே கருப்பும் இருக்கலாம் ஒருத்தனுக்கே சிவப்பும் இருக்கலாம்னா அது ஒன்றோட ஒன்று பரஸ்பர விரோதம். அப்படிப்பட்ட தர்மங்கள் ஒரு வியக்தியில் இருக்க முடியாது. ஒருத்தன் கருப்பாக இருக்கான் கண்ணு சிவப்பாக இருக்குங்கிறது இருக்கலாமே. அப்போ இந்த தர்மங்களுக்குள்ள ஒரு ஒன்றுக்கு மேற்பட்ட தர்மங்கள் இருக்கிறச்ச பரஸ்பர விரோதம் இல்லாத காலத்தில் அது சாமிங்கிறதுல எந்த விதமான தோஷமும் இல்லை. எதுக்காக இது சொன்னால், இங்கே ஒரு நாச்சியாருக்கு மேலே இப்போ மூணு நாச்சியார் சொல்கிறீரு, மூணு பேரும் விசேஷமாக இருக்கான்னு சொல்கிறாரு. அப்போ ஒன்றுக்கு மேற்பட்டதுன்னா மூணு சரீரம் நடத்துனதுக்கானா வியக்தி பகுத்தம் வருமானு கேட்டுட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உபதிஷ்யமான தர்மாதாராத்து அதிதிஷ்யமான தர்மாதாரஸ்ய ஸ்வதா பிராப்த வைஷமிய அவிரோதேன, இயற்கையாகவே அடைந்த வைஷமியத்துக்கு விஷமத்தனா வைஷமியத்துக்கு விரோதம் இல்லாமல் சொல்கிற இடங்களில் சாமியம் வியவஸ்தாப்பியம், அவைகளுக்குள்ள சாமியம்ங்கிறது ஸ்தாபிக்கப்பட்டதாக ஆகிறது. அப்படி என்ன இந்த சாமியம் உண்டுங்கிறதுக்கு ஸ்தாபித்தேன். அதனால் இந்த பிராட்டி பெருமாளோடு இருக்கா, பிராட்டிகள் இருக்கா, நாச்சிமார் இருக்காங்கிறதுனால ஒரு இது கிடையாது, அது அது ஏற்றுக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு, அதனால விரோதம் வராதுங்கிறத ஸ்தாபித்தேன். பரரூபேபி தேவித்ரய சம்பந்தா பிரமாண சம்மதா, இது ஏதோ அவதார காலங்களில் ஒரு ஒரு தேவிக்கு பிராதானியம் இருக்குது. ஸ்ரீராமாயணம் ஸ்ரீமுத்ரா ராமண அவதாரம் பண்ணுறச்சே ஒரு தேவிக்கு பிராதானியம், கிருஷ்ணன் அவதாரம் பண்ணுறச்சே ஒரு தேவிக்கு பிராதானியம், வராகன அவதாரம் பண்ணுறச்சே ஒரு தேவிக்கு பிராதானியம்னு நினச்சிக்க வேண்டாம். எல்லா பராவஸ்தையில் கூட மூணு தேவிகளும் இருக்கா. வராக நயனர் அவதாரம் பண்ணுறச்சே பூமி தேவிக்கு பிராதானியம், ஸ்ரீ ராமன அவதாரம் பண்ணுறச்சே ஸ்ரீதேவிக்கு பிராதானியம், கிருஷ்ணன் அவதாரம் பண்ணுறச்சே நீலாதேவிக்கு பிராதானியம், இப்படிலாம் நினச்சிக்காதீங்கோ. வைகுண்டத்துலேயும் இதெல்லாம் உண்டு உண்டு. என்ன பரரூபேபி தேவித்ரய சம்பந்தா பிரமாண சம்பதா, பரரூபேபி விபவத்தில் தான் இந்த மூணு நாச்சியார் சொன்னோம், வராகனுக்கு ஒரு நாச்சியார் சொன்னோம், ராமனுக்கு ஒரு நாச்சியார் சொன்னோம், கிருஷ்ணனுக்கு ஒரு நாச்சியார் சொன்னோம். பரத்தில் இல்லையோங்கிற சந்தேகம் வேண்டாம், ஏன்னா பரத்தில் இவா மூணு பேருமே ஒன்றாயிடுறாளோன்னு சந்தேகம் வேண்டாம். பரத்திலையும் இந்த மூணு நாச்சியார் இருக்கான்னு பிரமாணங்கள் இருக்கு. ஏதோக்தம் பலபௌஷ்கரே, பலபௌஷ்கரம்னு ஒரு சம்ஹிதை, ஸ்ரீபாஞ்சராத்திர சம்ஹிதை, அதில் சொல்லப்பட்ட விஷயம், தேவோ வைகுண்டநாதஸ்து அனந்தாசன சம்ஸ்திதா சேவ்யா ஸ்ரீ பூமி நீலாபிஹி பிராதுர்பாவேஸ்து சாக்கிலைஹி சங்கச்சக்கரதரோ நித்யம் ஜான்யோன்யஸ்தைக ஹஸ்தவான் அபயப்ரதஹஸ்தஸ்ய நீலஜீமூத சந்நிபா வியாதவ்யோ நித்யலோகஸ்தா முக்தி முக்தி பலப்ரதா இதி. பௌஷ்கரம் அதாவது ஸ்ரீபாஞ்சராத்திரங்கள் பெருமாளாலே சாட்சாத் உபதேசம் பண்ணப்பட்ட பாஞ்சராத்திர சம்ஹிதைகள்னு பார்த்தா பிரதானமான சம்ஹிதைகள் மூணு சம்ஹிதை, அதுக்கு ரத்னத்ரயம்னு பேர். பௌஷ்கரம், ஜயாக்கியம், சாத்வதம் அப்படிங்கிற மூணு சம்ஹிதை. இந்த மூணு சம்ஹிதை தான் பெருமாள் சாட்சாத்தா சங்கர்ஷண ரூபனான ரூபியான பெருமாள் சாண்டில்யாதிகளுக்கு உபதேசம், சனகாதிகளுக்கு உபதேசம் பண்ண விஷயம் அது.
சனகாதிகளுக்கு உபதேசம் பண்ணதான சாஸ்திரம். அந்த மூணு சாஸ்திரம் தான் மூணுக்கு ரத்னத்ரயம்னு பேர். இந்த ரத்னத்ரயத்தில் சாத்வதங்கிற சம்ஹிதையிலேருந்து உண்டானது தான் ஈஸ்வர சம்ஹிதை. மேல்கோட்டையில் ஈஸ்வர சம்ஹிதை ரீதியாக திருவாராகம். பௌஷ்கரங்கிற சம்ஹிதையிலேருந்து உண்டானது பாரமேஸ்வரம். ஸ்ரீரங்கத்தில் பாரமேஸ்வர சம்ஹிதையில் திருவாராகம். ஜயாக்கியங்கிற சம்ஹிதையிலேருந்து உண்டானது பாத்மம். காஞ்சிபுரத்தில் பாத்மங்கிற சம்ஹிதையினால திருவாராகம். மூணு திவ்ய தேசமும் இந்த ரத்னத்ரயத்தில், இந்த ரத்னத்ரயமான மூணு சம்ஹிதையை கொண்டு திருவாராகம். மூணு திவ்ய தேசத்துலேயும் சரி. அதில் பலபௌஷ்கரம், அந்த பௌஷ்கர சம்ஹிதையில் பலபௌஷ்கரம்னு ஒரு பௌஷ்கரம் இருக்குது. அந்த அந்த பௌஷ்கரத்துலேருந்து ஜன்யமான சம்ஹிதை தான் பரமேஸ்வரம். மூலமான பௌஷ்கரம் இருக்கே, அதில் பலபௌஷ்கரம்னு ஒரு சம்ஹிதை. அந்த சம்ஹிதை வைகுண்டநாதன் எப்படி இருக்கான்னு வர்ணிக்கிறது எங்கே அப்படின்னா, மூலமந்திர தியானம் சொல்லணும். மூலமந்திரத்தை சொன்னால் இந்த மூலமந்திரத்துக்கு பிரதிபாத்தியனான தேவதை எப்படி என்ன சுரூபத்தில் இருக்கான்னு தியானம் பண்ணணும் இல்லையோ, அதுக்காக அந்த தியானத்தை சொல்லணும். இது ஏன்னா ஆகமங்களில் மந்திரோத்தார பிரகரணம்னு ஒரு ஒரு இடம் உண்டு, ஒரு கட்டம். எல்லா ஆகமத்துலேயும் அநேகமாக இருக்கும் ஆகம சாஸ்திரங்கள். எல்லா இடத்துலையும் நீங்கள் சைவாகம் எடுத்திருந்தாலும் சரி, வைகானசம் எடுத்திருந்தாலும் சரி, பாஞ்சராத்திரம் எடுத்திருந்தாலும் சரி, மந்திரோத்தாரம் இருக்கும். மந்திரோத்தாரம்னா நேர மந்திரங்கள்னா இந்த மந்திரத்தை இப்படி பண்ணுன்னு சொல்லிட மாட்டேன். அந்த மந்திரத்தை நம்ம அதை என்ன பண்ணுவோம், அந்த குழந்தைகளுக்கெல்லாம் காயெல்லாம் பிரித்து கொடுத்துரும். இந்த குழந்தைகள்லாம் வீடு கட்டும் முடியல, அது மாதிரி சம்ஹிதையில் பண்ணியிருப்போம். இந்த மந்திரத்தை நேரம் எங்கேயும் உபதேசம் பண்ணிட மாட்டேன், அதை அவர் பிரித்து போட்டிருப்பார், அங்கங்கே பிரித்து போட்டிருப்பார். நம்ம என்ன பண்ணணும், அதை காயின் பண்ணணும், அதை சேர்த்து நம்ம அந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணணும். ஏன்னா அது அதுவும் எப்படின்னா வியக்தமாக சொல்லியிருக்க மாட்டேன், அதை என்கோட் பண்ணியிருப்போம். அதை நம்ம டீகோட் பண்ணி அந்த மந்திரத்தை உபயோகப்படுத்தும். இது மாதிரி வந்து அதுக்கு கடப்பையாதின்னு ஒரு ஒரு சிஸ்டம் இருக்குது, அதை உபயோகப்படுத்தியிருப்போம். அந்த மந்திரத்தை கடப்பையாதியில் சொல்லியிருப்போம். கடப்பையாதிங்கிறது சங்கியை சொல்லும். அப்போ சில லெட்டர்ஸ்க்கு சில எழுத்து கொடுத்தா அந்த மூணு அந்த அந்த சப்தத்துக்கு இந்த இவ்வளோ எழுத்து வரும். எப்படின்னா சௌத்ரி சங்கியா சுபாஸ்ரீஹி அதிகிருதி கணனா சின்மயி பிரம்மகாண்டே அப்படின்னு அதிகரண சாராவளியில் வேதாந்த தேசிகன் காமிக்கிறேன். ஸ்ரீபாஷ்யத்தில் எத்தனை அதிகாரம் இருக்குது, அதிகரணம் இருக்குன்னா 156 அதிகரணம் இருக்குது. எத்தனை சூத்திரம் இருக்குது, சௌத்ரி சங்கியா சுபாஸ்ரீஹி 545 சூத்திரம் இருக்குது. இப்போ இந்த சுபாஸ்ரீஹிங்கிற சப்தம் இருக்கு, இந்த சுபாஸ்ரீஹிங்கிற சப்தமானது கடப்பயாதியில் 545 நம்பரை சொல்லும். எப்படின்னா கடப்பயாதினா காதினவ டாதினவ பாதி பஞ்ச யாத்யஷ்டவ் அப்படின்னு அதுக்கு சங்கியை. காதினவனா க க க க ங ச ச ஜ ஜ ஞ 10. அப்போ அந்த காலேருந்து ஞா வரணும் 10 கிடையாது, இங்கே 0 தான், 1 to 9 கடைசிக்கு 0. காதினவ டாதினவ ட ட ட ட ந த த த த ந பாதி பஞ்ச ப ப ப ப ம 5. யாத்யஷ்டவ் ய ர ல வ ஷ ஷ ஷ ஹ 5 5 அது 8. இப்போ சுபாஸ்ரீஹி, இப்போ ஷங்கிறது எதில் வருது, யாத்யஷ்டவ் ய ர ல வ ஷ, ஷங்கிறது எத்தனாவது எழுத்து, 5. பா பா பாதி பஞ்ச ப ப ப ப 4 எழுத்து வருது. அப்போ 5 4. ஸ்ரீஹி, ஸ்ரீஹியில் திருப்பி ஷா தான் இருக்குது, அந்த ஷா வந்து 5 5 4 5 அப்படின்னு கிடைக்கும். இதை எப்படி வாசிக்கணும்னா, நம்மளை வந்து சம்ஸ்கிருதம் வாசிக்கிறச்சே, பாஷையை வாசிக்கிறச்சே லெஃப்ட் டு ரைட் வாசிக்கணும். இந்த மாதிரி கடப்பையாதிகள் பார்க்குறச்சே ரைட் டு லெஃப்ட் பார்க்கணும். அது அந்த வந்து முஸ்லீம் வந்து வாசிக்கிற அரபு வாசிக்கிறாரோ இல்லையோ, அது மாதிரி உருது வாசிக்கிற மாதிரி ரைட் டு லெஃப்ட் வாசிக்கணும். அக்ஷரானாம் வாமதோகதிஹின்னு பேர். அப்படி வாசிச்சா 500, இது ஒரே சூத்த ஒரே சங்கியை இருக்கிறதுனால இந்த பக்கமும் 545, அந்த பக்கம் திருப்பினாலும் 545 வந்துடும். அதனால 545 சூத்திரம். ஒன்று சௌத்ரி சங்கியா சுபாஸ்ரீஹி அதிகிருதி கணனா சின்மயி. அதிகாரம் எவ்வளோ, எவ்வளோ அதிகாரம் இருக்கு, சின்மயின்னு. சின்மயினா சா எத்தனாவது எழுது, காதி நவ கா சா தானே, க க ச 6 சீக்கு ஆ சாவுக்கு 6. இன்ம மாங்கிறது பாதி பஞ்ச ப ப ப ப ம 5. ஈ யாத்யஷ்டவ் ய 1. அப்போ 6 5 1
அக்ஷராணாம் வாமதோ கதிகி 156 அதிகரணம் ஸ்ரீபாஷ்யத்தில். இப்படி தேசிகன இந்த கோடிங் சிஸ்டத்தை உபயோகப்படுத்திருக்க. இது மாதிரி தான் மந்திரோத்தாரமும் இப்படி தான் இருக்கும். மந்திரோத்தாரத்தில் இந்த மந்திரத்தை இப்படி சேர்த்துக்கோ அப்படிலாம் சொல்லாது. இது மாதிரி கோடிங்கில் கொடுத்துருப்பா, அதை நம்ம டீகோட் பண்ணி அதை வந்து சேர்க்கணும். இப்போ மந்திரோத்தாரம் வந்து எல்லா சம்மிதைகள்லையும் கொடுத்துருப்பா. ஏன்னா எல்லாரும் கண்ணாப்பிடான்னு உபயோகப்படுத்திடக்கூடாது அந்த விஷயத்தை. அதில் தெரிஞ்சவன் அதில் வந்து அதனால தான் முன்னாடி பரிபாஷை சொல்லி கொடுப்பான். எல்லா சாஸ்திரத்துக்குமே பரிபாஷைங்கிறது டெர்மினல், அந்த அந்த சாஸ்திரத்துக்குன்னு இருக்கக்கூடிய டெக்னிக்கல் டேர்ம்ஸை புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு சாஸ்திரத்துக்கும் ஒரு பர்டிகுலர் டெக்னிக்கல் டேர்ம்ஸ் இருக்கும். அதை புரிஞ்சிருந்தா தான் மேலே இந்த மந்திரோத்தாரம் புரியும். ஸோ நீங்கள் எடுத்தோன்னே இந்த மந்திரோத்தாரம் போய் படித்தாலும் உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. ஆனால் நீங்கள் கீழேந்து போகணுங்கிறதுனால இப்படி ஒரு யுக்தி பண்ணியிருக்கா. பழைய சாஸ்திரங்களில் எல்லா சாஸ்திரங்கள்லையும் இந்த கிரமம் தான் வந்திருக்கு. அவ்வளோ சீக்கிரமாக எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட மாட்டான் இந்த விஷயங்களை. அப்போது முதல் அத்தியாயத்தில் இது இருக்கும், பரிபாஷை இருக்கும். 10வது அத்தியாயத்தில் கடைசியில் சாஸ்திரம் முடியறச்சே இந்த மந்திரோத்தாரங்கள்லாம் இருக்கும். ஸோ நீங்கள் மந்திரோத்தாரத்தை போய் முதல்ல எடுத்து பச்சைலாம் உங்களுக்கு ஒன்றும் புரியாது. ஆனால் கீழேருந்து எல்லாத்தையும் வாசிண்டே போகணும். போனாலும் அங்கே போய் மந்திரோத்தாரத்துக்கிட்ட போனால் உங்களுக்கு புரியும். அப்படி மந்திரோத்தாரம் சொல்கிற இடங்களில் அந்த மந்திரத்துக்கு தேவதை என்ன தேவதை, அந்த தேவதை எப்படி தியானம் பண்ணணும்னு சொல்லுவோம். அப்படி பலபோஷ்கரத்தில் அஷ்டாட்சரத்துக்கு தேவதை சொல்லியிருக்கு. அஷ்டாட்சர தேவதையை எப்படி தியானம் பண்ணணும், இல்லை பௌஷ்கர சம்மிதையில் பிரதானமாக, அதாவது ஜெயாக்கியத்தில் மூணு ரத்னத்ரயம்னு மூணு ஆகமம் சொன்னேன் இல்லையோ, அது மாதிரி மந்திரங்களுக்குள்ள மூணு மந்திரம் சிரேஷ்டம், வியாபக மந்திரங்கள்னு மூணு மந்திரங்கள் சிரேஷ்டமான மந்திரங்கள். அதில் திருவிஷ்டாட்சரம், துவாதசாட்சரம், ஷடாட்சரம். அப்போ திருவிஷ்டாட்சரத்தை முதல்ல திருவிஷ்டாட்சரம் சொல்கிறது எது அப்படின்னா சாத்வத சம்மிதை தான் திருவிஷ்டாட்சரத்தை சொல்கிறது. பௌஷ்கரம் துவாதசாட்சரத்தில், அதனால இங்கே வந்து துவாதசாட்சரத்தினால நியாசம் பெரிய பெருமாளுக்கு. ஷடாட்சரம் காஞ்சிபுரத்தில். இப்போ அஷ்டாட்சரத்தில் பண்ணுறா, ஏன்னா எல்லாமே அஷ்டாட்சரத்தில் பண்ணலாம்னு இருக்க ஒரு வச்சனம் இருக்கு. ஆனால் பிராச்சீனத்தில் ஷடாட்சரத்தினால பண்ணியிருக்கா. அது இன்னும் தெரியணும்னா இன்றைக்கு காஞ்சிபுரத்துக்கு வரதன் ஏழு இருக்கக்கூடியதான காஞ்சிபுரத்துக்கு என்ன திருநாமம்னா விஷ்ணு காஞ்சின்னு பேர். நாராயண காஞ்சி, வாசுதேவ காஞ்சின்னு பேர் இல்லை, விஷ்ணு காஞ்சின்னு. ஏன் பேருனா அங்கே ஷடாட்சரத்தினால அங்கே பெருமாளுக்கு திருவாராதனம். அது மாதிரி இங்கே பௌஷ்கர சம்மிதையில் துவாதசாட்சரத்தினால பிரதிபாதனம் பண்ணக்கூடிய தேவதை. துவாதசாட்சரம் நமோ பகவதே வாசுதேவாயங்கிறதான அந்த துவாதசாட்சரத்தில் பகவத் ஸ்வரூபம் வாசுதேவ சப்தத்தினால காமிக்கப்படுறது. அந்த வாசுதேவ சப்தம் எப்படி இருக்க, வாசுதேவன் எப்படி தியானம் பண்ணணும் வாசுதேவன் சொல்கிற இடத்துல, தேவோ வைகுண்டநாதஸ்து அனந்தாசன சம்ஸ்திதா. அனந்தாசன சம்ஸ்திதா, வைகுண்டநாதன் எப்படி இருக்கான்னா இந்த மந்திர பிரதிபாத்தியனான தேவதையான வைகுண்டநாதன் அனந்தாசனத்தில் ஆதிசேஷன் மேலே எழுதியிருக்கான். சேவியா ஸ்ரீ பூமி நீலாபிஹி பிராதுர்பாவைஸ்து சாக்கிலைஹி. சேவியா அப்படின்னா சேவிக்க தகுந்தவன் அர்த்தம். யாராலே சேவிக்கப்படுகிறவன், ஸ்ரீ பூமி நீலாபிகி, ஸ்ரீ பெரிய பிராட்டியாராலையும் பூமி பிராட்டியாராலையும் நீலாதேவியினாலேயும். அது மாத்திரமே அவர்கள் தான் கொண்டாடுறாள்னா பிராதுர்பாவைஸ்து, பிராதுர்பாவா அப்படின்னா முக்தர்களாலேயும் நித்தியர்களாலேயும் அர்த்தம். பிராதுர்பாவைஸ்து சா கிளைஹி சங்கச்சக்கரதரோ நித்யம். சங்கச்சக்கரதரஹா, சங்கச்சக்கரங்களை தரிச்சிருக்கார். ஜானூன் நஸ்தேக ஹஸ்தவான், தன்னுடையதான ஜானு முழங்கால கையை வச்சுருக்கார், இடது கையை வச்சுருக்கார். அபயப்பிரத ஹஸ்தஸ்ட, ஒரு வலது கையால் அபயப்பிரதானம் பண்ணிட்டுருக்க. இதுதான் இந்த தியான ஸ்லோகத்தை தேசிகன் என்ன பண்ணார், அஷ்டாட்சரத்துக்கு கொண்டு வந்து வச்சார். இந்த சவ்யம் பாதம் பிரசாரிய சிரதுரிதஹரம் தட்சிணம் குஞ்சயித்வா ஜானூன் ஞாதாய சவ்வேதரபுஜம் நாகபோகே நிதாய பச்சாத் பாகுத்வயே ந பிரதிபடசமனே தாரயன் சங்கசக்ர தேவபூஷாது திஷ்டோ ஜனகது ஜகதாம் ஷர்ம வைகுண்டநாதா. பாதி பேருக்கு இந்த ஸ்லோகம் தேசிகன் பண்ணதுனே தெரியாது. இந்த ஸ்லோகம் தேசிகன் பண்ணது, உபய சம்பிரதாயத்தில் இந்த ஸ்லோகம் தான் இருக்கு. அது தேசிகன் பண்ணதுன்னு தெரியாமே ஓடிண்டு நடிச்சிட போறான்.
இந்த பலபோஷ்கரத்தில் இப்படி சொன்ன வாச சம்ஹிதா வசனங்களை கொண்டு தான் தேசியன் இந்த ஸ்லோகத்தை நிர்மாணம் பண்ணியிருக்க. சரி, அபயப்பிரத ஹஸ்தச்ச நீலஜீமூத சந்நிபா. அப்படி நீலஜீமூதம் போல, கருமேகம் போல திருமேனை உடையவனாக சர்வேஸ்வரன் இருக்கான். இப்படின்னு அங்கே இந்த ஸ்லோகத்தை சவ்யம்பாதம்ல எப்படி வர்ணிச்சிருக்காளோ அதே இந்த ஸ்லோகம், இந்த ஸ்லோகத்தை வர்ணிச்சத அப்படி சுவாமி கொடுத்தார். தியாயதோ நித்யலோகஸ்தஹ புக்தி முக்தி பிரதஹ பலப்ரதஹ தியாதவ்யா நித்யலோகஸ்தஹ. நித்தியம் தியாதவ்யா, தியாதவ்யா அப்படின்னா தவ்யர்னு ஒரு பிரத்யம், தியானம் பண்ண தக்கவன் அர்த்தம். தியாதவ்யா அப்படின்னு தியாதவ்யா நித்யலோகஸ்தஹ புக்தி முக்தி பலப்ரதஹ. புக்தியும் கொடுக்குறான், முக்தியும் கொடுக்குறான். புக்திங்கிறது ஐகிகமான சுகங்களை கொடுக்குறான், முக்திங்கிறது மோட்சாந்தமான பலனையும் கொடுக்குறான். இது நித்திய கிரந்தே தூ தியானே தூ. நித்திய கிரந்தம், பாஷ்யக்காரர் நித்திய கிரந்தம் அனுகிரகம் பண்ணார். அந்த நித்தியத்தில் பகவத் தியானத்தை சொல்லியிருக்கார். அது சொல்றச்ச நாகபோகே விநியஸ்த வாமபுஜம் இத்தியேதத் சம்ஹிதாந்தர மூலம். நாகபோகே விநியஸ்த வாமபூஜா வாமபுஜா அப்படிங்கிற ஸ்லோகம் இந்த சம்ஹிதாந்தரங்கள்லேருந்து எடுத்து பாஷ்யக்காரர் நித்திய கிரந்தத்தில் நமக்கு கொடுத்துருக்கார். அங்கேயுமே ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவியோட வைகுண்டத்தில் இருக்காங்கிறத பாஷ்யக்காரன் சாதிக்கிறார். சம்ஹிதாந்தரம் ஏதேன வர்ண புஜாதி விப்ரதிபத்திரப்பி நிரஸ்தான். இதில் சில பேர் பல கையோட இருக்கான், சில பேர் இருந்தேன்னா சில வர்ணத்தோடு இருக்கான், கனக வர்ணத்தில் இருக்கான்னு சில பேருடைய அபிப்பிராயம் இருக்குது. தங்க நிறத்தில் இருக்காங்கிறதுலாம் இருக்குது, அதெல்லாம் நிரசனம் பண்ணப்பட்டது. அதனால் இப்படி சம்மிதைகள் இப்படி சொல்லியிருக்கு, நீருண்ட மேகம் போல் இருக்கான்னு தான் சொல்லியிருக்கு. இதுதான் வர்ணம், இப்படி தான் தேவியோடு இருக்கான், இப்படி தான் திவ்யாயுதங்களை வச்சுருந்தாங்க, இந்த அவஸ்தையில் தான் இருக்கான் அப்படின்லாம் சொல்லியிருக்கு. அச்சிந்திய சக்தியே ஈஸ்வரஸ்ய ஸ்வச்சந்த அனுபவ ஸ்வச்சந்த வத்தேக பரசங்கித ரூபேபி தத் தத் பிரதிபத்தியர்த்தம் தத் தத் சம்மிதோக்த விசேஷா நான் அந்யோயம் வத பாதா மருகதி. ஆனால் சம்ஹிதையில் சயானம், இங்கே பெருமாள் சயனிச்சு நிற்க வைகுண்டத்தில் நின்றுருக்க, வைகுண்டத்தில் உட்கார்ந்துருக்கார். இன்னும் திருவேங்கடமுடையான போய் சேச்சோன்னா நின்றுருக்கார். இப்படி ஒரு ஒரு சம்ஹிதையில் பெருமாளுக்கு ஒரு ஒரு ஆக்கா, யானா ரூடனா தியானம் மனசில் இருக்குது, வாகனத்தில் இருக்கிறவனா தியானம் மனசில் இருக்குது. மூல விராட்டு சயன பேரராக வைக்கலாம், அப்புறம் நின்ன பேரராக வைக்கலாம், உட்கார்ந்துருக்க பேரராக வைக்கலாம். அது இப்போ யானார் ஊட்டனா வைக்கலாம். யானார் ஊட்டனா எங்கேயும் இருக்கிறதா தெரியல, எங்கே இருக்கார் அப்படின்னா திருவல்லிக்கேணியில் வரதன் இருக்கார். கஜேந்திர வரதன் திருவல்லிக்கேணியில் யானார் ஊட்டனா கருடன் மேலே உட்காந்துருக்க மாதிரி இருப்பார் பெருமாள். அங்கே ஒன்றி தான் மூலஸ்தானம் அடையன் பார்த்ததில், அங்கே ஒன்றி தான் மூலஸ்தானத்தில் யானார் ஊட பிம்பம் இருக்க, வாகனத்தில் இருக்கிற மாதிரி பிம்பம். ஆனால் வாகனத்தில் இருக்கிற மாதிரி பிம்பம் வைக்கலான் இருக்கு ஆகமத்தில். அது எப்படி பாஞ்சராத்திரம் வந்தவங்கன்னா அந்த அந்த கோவிலை பார்த்தோம்னும் அந்த கோவிலுக்கும் வைகாணத்துக்கும் சம்பந்தம் இல்லை. எப்படி அந்த கோவில் வைகாணசம் ஆச்சுன்னு தெரியல. அந்த பெருமாளும் பாஞ்சராத்திர பிம்பம், உற்சவரே பாஞ்சராத்திர பிம்பம். மூலபிம்பத்து உற்சவ பிம்பத்துக்கு எங்கே கதை வந்துருத்தோ அபயஹஸ்தமும் கதையும் வந்துருந்தாலே அது பாஞ்சராத்திர பிம்பம். அந்த கோவிலில் எப்படி எப்படி இந்த திருவல்லிக்கேணி பெருமாள் பாஞ்சராத்திர பிம்பம் எப்படி வைகாணசர் கையில் இருக்காருன்னு தெரியல. அதெல்லாம் இருக்கட்டும், அது ஒரு இந்த கோயிலே வைகாணசம் இருந்ததுன்னு சொல்கிறார். இந்த கோயிலில் வைகாணசம் வந்தது பிரசக்தியே இல்லை. பெருமாள் வாசுதேவ ரூபமையாக தான் இருக்கு, பாஞ்சராத்திர பிம்பமாக தான் இருக்கு. அப்போ இதெல்லாம் ரொம்ப சூக்ஷமாக பார்த்தா தெரியும் இந்த விஷயங்கள்லாம் இருக்கட்டும். ஏன்னா இப்படி இருக்கிற நித்திய என்ன சொன்னார், அச்சிந்திய சக்தியே ஹே ஈஸ்வரஸ்ய. அச்சிந்திய சக்தியுடையதான, அபாரமான சக்தியுடையதான சர்வேஸ்வரனுக்கு ஸ்வச்சந்த பிரத்யேக தன்னுக்கு இஷ்டம். எப்படி வேணாலும் தமருகந்தது எவ்வுருவம் அவ்வுருவம் தானே, தமருகந்தது எப்பேர் மற்ற பேர்னு எவ்வளவு வேணாலும் எப்படி வேணாலும் ரூபத்தை சன்னிவேஷத்தை பண்ணிக்க முடியும். பரசங்கித ரூபேபி தத் தத் பிரதிபத்தியர்த்தம் தத் தத் சம்ஹிதோக்த விசேஷம். ஒரு ஒரு சம்ஹிதையிலையும் ஒவ்வொரு விதமாக பரரூபத்தை சொல்றது, ஒரு ஒரு சம்ஹிதையிலையும் ஒரு ஒரு விதமாக அர்ச்சையை சொல்றது, வீகத்தை சொல்றது, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வித்தியாசங்கள். இப்போ சொன்னேன்னு பாஞ்சராத்திரத்தில் அபயஹஸ்தம் இருக்கணும், வைகாணச கோவிலாக இருந்ததுன்னா தானஹஸ்தமாக இருக்கணும். இப்படி இருக்கிறதுனால தானஹஸ்தம் இருக்குது, இது பாஞ்சராத்திர விரோதியாக இருக்கிறதுனால பெருமாள் இல்லைன்னு சொல்ல முடியுமாண்ணா? அப்படி கிடையாது. அங்கே அந்தந்த சம்ஹிதைகள் ஒன்று சொல்லியிருக்குன்னா இதுக்கு அது விரோதம் இல்லை. பாஞ்சராத்திரத்தில் சொன்ன லட்சணத்துக்கு வைகாணத்தில் சொன்ன லட்சணம் விரோதம் இல்லை. ஏன்னா அந்தந்த சாஸ்திரத்தை பொறுத்த மட்டும் ஒவ்வொரு ஆக்காரம் சொல்லியிருக்கு. அதான் சொன்னார்
ಪ್ರತಿಸಂಹಿತ ರೂಪೇಪಿ ತತ್ತತ್ ಪ್ರಪತ್ತಿ ಸಿದ್ಧಾರ್ಥಂ ತತ್ ಸಂಹಿತೋಕ್ತ ವಿಶೇಷಾಃ ನ ಅನ್ಯೋನ್ಯಂ ಭಾದಮರ್ಹತಿ. ಅರ್ಥ பல ಸಂಹಿತೆಯಲ್ಲ பல விதமா பரரூபம் சொல்லிருக்கே அப்படின்னா கவலை நினைக்க வேண்டாம். அது ஒன்றும் அந்தந்த சம்மிதையனுடைய விஷயம். அது பொதுவான விஷயங்கள் சம்மிதையில் சொன்னதை நம்ம பூர்வர்கள் இப்படி எடுத்து உதாகரிச்சிருக்கா. அதனால இந்த இதில் வந்து எந்த விதமான விரோதமும் இல்லை. அந்த சம்மிதைகளுக்குள்ளே உன்னோட ஒன்று விரோதம் இல்லைன்னா எம்பெருமானுக்கு அச்சிந்திய சக்தி இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இல்லை. நமக்கு தியானத்துக்காக தான் அந்த ஆகாரமே தவிர அவன் உட்காந்துட்டே 24 மணி நேரம் உட்காந்துருக்கணுங்கிற அவசியமும் இல்லை அவனுக்கு. அதனால இப்போ விரோதம் இல்லைன்னு சொன்னது. இதுக்கு இன்னொரு திருஷ்டாந்தம் சொன்னார், யதா நிருசிம்ம ரூபே சப்தசத்ததி பேதாக. நமக்கு தெரியும் நிருசிம்ம ரூபம் எவ்வளோ இருக்கு, யோக நிருசிம்மன் இல்லைனா கரால வதனம் ஏதோ 9 ரூபம் சொல்றாள் இல்லையோ, குரோடகாரஞ்ச பார்கவஹா எப்படிலாம் சொல்கிறாமோ அப்படின்னு கேட்டா 77 ரூபம் சொல்றது சம்ஹிதைகள். அதில் விககேந்திர சம்ஹிதைன்னு ஒரு சம்ஹிதை. இன்னைக்கு எல்லாரும் பாஷை எல்லாரும் இன்னைக்கு ராமானுஜர் கதையில் ஒரு கதை சொல்கிறார். ராமானுஜர் போனார் வீரநாராயணபுரம் ஏறி போனார். அதில் 74 மதகு இருந்தது. அதை பார்த்து இந்த வைஷ்ணவம் வளர்க்கணுன்னா 74 மதகு வழியாக தான் ஜலம் 74 சிம்மாசனாதிபதியில் ஏற்படுத்தினா தான் இந்த இந்த சம்பிரதாயம் வளரும்னு நினச்சி 74 சிம்மாசனாதியில் ஏற்படுத்தினான்னு கதை சொல்லிட்டு இருக்காளே. அதெல்லாம் இல்லை. அதுக்கு அது எங்கே இருக்குன்னா ஸ்ரீபாஞ்சராத்திரத்தை சொல்லப்பட்டிருக்கு. ஸ்ரீபாஞ்சராத்திரத்தில் விககேந்திர சம்ஹிதைன்னு ஒரு சம்ஹிதை. அந்த யுககேந்திர சம்மிதையில் 74 நிருசிம்ம ரூபத்தை பற்றி பேசியிருக்க, 74 ரூபமான நிருசிம்மனை காமிச்சிருக்கு அந்த சம்மிதை. அது என்ற புஸ்தகம் இருக்கு. 74 ரூபம் அந்த 74 ரூபமான நிருசிம்மனை தான் 74 சிம்மாசனாதிபதிகள பாஷ்யக்காரன் நிர்மாணம் பண்ணார். இது பாஞ்சராத்திர சம்மிதையில் சொன்ன விஷயம். இது எல்லாத்துக்கும் திருவாரூர் அதுதான் எங்க வம்சத்துக்கு வந்து கண்ணன் தான் அத்திரவார தெய்வம். அதனால என்ன முதல் சிம்மாசனாதிபதி எங்க சிம்மா எங்க இருக்கு இப்படிதான். அதனால எல்லாருக்கும் ரிசமன் கொடுத்தான்னு சொல்ல முடியாது. அதுக்கு சொல்றேன் சரி. இதா நிருசிம்ம ரூபே சப்தசப்ததி பேதாக, 77 ரூபம் எங்க. இது விககேந்திர சம்ஹிதையில 74 ரூபம் சொல்லித்து. அகிர்புத்னியம்னு ஒரு சம்ஹிதை, அகிர்புத்னிய சம்ஹிதையில 77 ரூபம் சொல்லுக்கு. அங்க அப்படி சொல்லப்பட்டிருக்கு. எதாச்ச கிருஷ்ண ரூபாணி அனந்தானி திச்சதே. அது மாத்திரம் இல்லை, கிருஷ்ண இதே மாதிரி சம்ஹிதைகளில் கிருஷ்ணனுடைய ரூபம் அனந்தமாக இருக்கும். கோபாலசுந்தரின்னு ஒரு ரூபம், கோபாலன் எழுதியிருக்காரு, ஸ்ரீவித்யா கோபாலன் ஒரு ரூபம். இப்படி பல பல விதமான கிருஷ்ண ரூபங்கள் சொல்லப்பட்டிருக்கு. கோபாலனை ஸ்திரீயா இப்போ கோபாலசுந்தரின்னு அங்கே 8ஆம் திருநாளும் 9ஆம் திருநாளும் இப்போ கிருஷ்ணனுக்கு இந்த மன்னாருடைய கோபாலனுக்கு நாயகன் நாச்சியார் திருக்கோள், அது கோபாலசுந்தரின்னு சம்மிதையில் சொல்லப்பட்ட ஒரு ரூபம். அது எல்லாம் நாச்சியார் திருக்கோளம்னு பொதுவாக சொல்கிறான். அது நாச்சியார் திருக்கோளத்தெல்லாம் விசேஷம், அது கோபாலசுந்தரியோட ரூபம் அது. அது மாதிரிலாம் பிரபஞ்ச சாராதிகளில் இந்த கிரந்தங்கள்லாம் மந்திரசாஸ்திரங்களில் கோபால கிருஷ்ணனுடைய மந்திரங்களே பல விதமான மந்திரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நிருசிம்மன் சக்கர சக்கர தியானத்தில் நிருசிம்ம மந்திர கிருஷ்ணனுடைய மந்திரத்தை சேர்த்து சொல்லுது. க்ளீம் கிருஷ்ணாய நமஹாங்கிறது கண்ணனுடைய மந்திரம். அந்த கண்ணனுடைய மந்திரத்தை சக்கர தியானத்தில் கொண்டு போய் வச்சிருக்க, கிருஷ்ணாய கோவிந்தாயன்னு சொல்கிறச்சு அங்கே சக்கர இதில் வச்சுருக்கேன். அது மாதிரி கிருஷ்ணருடைய ரூபம் இருக்கே அதான் சொன்னார். எதாச்ச கிருஷ்ண ரூபாணி அனந்தானி திச்சது, கிருஷ்ண ரூபங்கள் அனந்தமாக இருக்கு. இதெல்லாம் மந்திரசாஸ்திரத்தை அதிகரித்த வாழ்க்கை இந்தந்த ரூபங்களோட வித்தியாசம் தெரியும். இந்த வித்தியாசங்கள் இருக்கு, இவ்வளோ வித்தியாசம் இருக்குங்கிறதுனால ஒரு ஒரு ரூபத்துக்கு இன்னொரு ரூபம் விரோதம்னு சொல்லிடப்படாது அப்படிங்கிறது. அது எதுக்காக சொல்கிறார், இது மாதிரி பர ஏவம் பர வியூகாதிஷபி யதோபதேசம் சர்வச சத்தியத்துவம். பரரூபம் ஒரு மாதிரி இருக்கு, வியூக ரூபம் ஒரு மாதிரி இருக்கு, விபவம் ஒரு மாதிரி இருக்கு, அந்தர்யாமி நமக்கு தெரிஞ்சு வியூகம்னு என்ன சொல்லுவோம், வாசுதேவ சந்தர்ஷ்டம் பிரத்யும்னாதிகள் சொல்லுவோம். இந்த வாசுதேவாதிகளுக்கு கீழே எத்தனை பேர் இருக்கா, கேசவாதிகள் 12 பேர் இருக்கா. இந்த கேசவாதிகளுக்கு கீழே எவ்வளோ பேர் இருக்கா, 24 பேர் இருக்கா. அப்போ இந்த இது எவ்வளோ இருக்கு, எவ்வளோ ரூபம் இருக்கு அப்படின்னா 32 ரூபம் இருக்கு வியூக ரூபங்களை, 32 விதமான வியூக ரூபங்கள், பாதாளசாயி குரோடன் படவா படவா முகன் இப்படிலாம் சொல்லியிருக்கு.
அவ அத்தனை பேரும் இங்க இந்த வீதியில இந்த சித்திர புத்திர வீதியில அத்தனை 32 வியூக மூர்த்திகளும் ஆவாகணும். இந்த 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 உத்தர வீதிக்கு இந்த தேவதைகள் எல்லாம் வர. அப்ப இந்த படவா முகன் ஒருத்தர் பேர் எல்லாமே புதுசு அதிசயமா இருக்கும். அந்த பேர்லாம் கேட்டால அதுக்கப்புறம் வந்து பாதாளசாயின்னு ஒருத்தர், குரோடன்னு ஒருத்தர், அப்புறம் இந்த மாதிரி வடபத்ரசாயி இது மாதிரி ரூபங்கள்லாம் இருக்கு. கபிலஹா குரோடஹா கபிலஹா வாழலாம் சொல்லிட்டு வரோம். இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரோம்? இது பயவம் பரவியூகாதிஷபி யதோபதேசம் சர்வஸ்வ சத்தியத்துவம். அப்ப சம்ஹிதைகள்ல ஷேபாஞ்சராத்திராதிகள்ல அவளுடைய ரூபம் சொல்லி அவளுடைய தியானங்கள்லாமும் சொல்லியிருக்கு. என்னென்ன ரூபத்துல என்னென்ன தியானத்துல என்னென்ன கோணத்துல இருக்கா. அதாவது இங்க எப்படின்னா ஆவரண தேவதைகள், ஆவரண தேவதைகள்லாம் ஒரு ஒரு ஆவரணத்துலயும் எட்டு இடத்துல இருப்பான். எட்டு இடத்துல இருப்பான் ஆவரணத்துல. இது தவிர நாலு கோணத்துக்கு கோண தேவதைகள் இருப்பான். இந்த நம்ம ஊர்ல இந்த வடம்போக்கி சந்து இருக்கு, இந்த வடம்போக்கி சந்துக்கு தேவதைகள் உண்டு. ஒவ்வொரு வடம்போக்கிக்கும் தேவதைகள் உண்டு. அதுக்கு அவளுக்கெல்லாம் கோண தேவதைகள்னு பேர். அதாவது இந்த எட்டு பேரை தவிர கோண தேவதைகள் எட்டு பேர் கிடையாது, ஆக்சுவலி பத்து பேர். ஒரு ஒரு ஆவரணத்துக்கு பத்து பேர், பத்து பத்து சோ ஜோடி. அதாவது ஒருத்தருக்கு கீழே பல வியூகங்கள் இருப்பாள், பல பேர் இருப்பாள். அது மாதிரி பத்து பேர், பத்து கமாண்டர்ஸ் இருக்கா. அதுக்கு கீழே வந்து இந்த அது தவிர இந்த வீதிகளில் கோண தேவதைகள் தனியாக உண்டு. இந்த கோணத்துக்கும் அந்த கோணத்துக்கும், இந்த கோணத்துக்கும் இந்த கோணத்துக்கும் எழுத்து எழுத்தாப்புல இருப்போம். அதனால தான் அச்சிந்திய பலவிக்ரமாக அப்படின்னு நிர்தேசிக்கும். இதில் அது ஞாச திலகத்திலையும் அங்கே இதில் அபீதி ஸ்தவத்தில், அபீதி ஸ்தவத்தில் அப்படின்னு காமிச்சோம். இப்படி இதெல்லாம் ஏவம் பர வியூகாதிஷபி ஏதோ இது இந்த வீதி மாத்திரம் இல்லை, மொத்தம் அந்த அடைய விளைஞ்சான் வரலும் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 750 தேவதையோ 800 தேவதை ஆவாகனம் பண்ணியிருக்கேன். பல மூலவருடைய மூல விராட்டு மூலஸ்தானம் இருக்கே, மூலஸ்தானம் கீழே மசூகர ஆதார சிலான் இருக்கு. அந்த சிலையை அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர் மூலஸ்தானத்தினுடைய தர இருக்கும் இல்லையோ, தரைக்கு கீழே அஸ்திவாரம் போட்டிருப்பாலும் இல்லையோ, அந்த அஸ்திவாரத்துக்கு மசூகரா சிலான்னு பேர். அந்த சிலைக்கு நாலு பேர் தேவதை, வராகன் அனந்தன் நிருசிம்ஹன் பத்ரி நாராயணன். இப்போ போனால் அந்த காயத்ரி மண்டபத்தில் ரெண்டு பேர் இருப்பா, திருவண்ணாமலையில் ரெண்டு பேர் இருப்பா. அது தவிர கீழே பத்மத்துலேருந்து அது கீழே வந்து அஷ்டநி நவநிதி பத்மம் இருக்குது, நவநிதிகள் இருக்கு. அதுக்கு மேலே மூலஸ்தானோட மூல பெருமாளுடைய சயனத்துக்கு கீழ் அதாவது சயன பீடம் இருக்கும் இல்லையா, ஆதிசேஷனுக்கு கீழ் பீடம், அதுக்கு கீழே எட்டு லேயர் இருக்குது ஆவாகன தேவதைகள்லாம் ஆவாகனம் பண்ணியிருக்கேன். அதுலேருந்து பார்த்தா வாசுதேவன் மேலே பரவாசுதேவன் இருக்காரு, அவரே 460 தேவதையோ 470 தேவதையோ கீழேருந்து அவ்வளோ தேவதை ஆவாகனம் பண்ணியிருக்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு தூண்ணு ஒரு ஒரு கல்லுலையும் தேவதை இருக்காங்க. இப்போ அத்தனை பேருக்கு ஒரு நித்தியபடி ஒரு ஒரே ஒரே ஒரு அர்க்கியபாத்தியம் சமர்ப்பித்து திருவாராதனம் பண்ணணும்னா விமான தேவதைகளுக்கு எங்கே போய் பண்ணுறது? ஷட் அத்வாக்களா ஆறாக பிரிச்சிருக்கா, பூவனாத்வா கலாத்வானு ஆறு அத்வாக்களாக பிரித்து, ஆறு வழியாக பிரித்து. அந்த முன்னாடி இந்த ஆமோத ஸ்தம்பம்னு ரெண்டு ஸ்தம்பம் இருக்கும் இல்லையோ, அந்த ஸ்தம்பம் கூட தேவதை. ஸ்தம்பம் தேவதை, கதவுல தேவதை, கதவுல பலகணி கதவுன்னு ஒரு கதவு இருக்குங்க. ஓட்ட ஓட்டிய ஜன்னல் சாளரம் சாளரமா இருக்கும். அந்த ஒவ்வொரு அதுக்கு கவாக்ஷம்னு பேர். அந்த ஒவ்வொரு கவாக்ஷத்துக்கும் தேவதை. அவ்வளவு ரொம்ப இதுவா பண்ணிருக்க, அவ்வளவு செக்யூர்டா பண்ணிருக்க அந்த கோவில. எதுக்கு சொல்றேன்? ஏவம் பரவியூகாதிஷபி யதோபதேசம் சர்வஸ்வ சத்தியத்துவம். அங்கே மூலஸ்தானத்துலேருந்து ஆரம்பித்து எவ்வளவோ தேவதைகள் இருக்காளே, அத்தனை பேரும் ஆகமங்கள் சொல்லப்பட்டு சாஸ்திரங்களில் என்னென்ன தேவதைகள் என்னென்ன ஆகாரத்தோடு இப்படி இருக்காங்கிறதுலாம் சொல்லிட்டு வருது. அது என்ன? சர்வஸ்ய சத்தியத்துவம். இவ்வளோ ஏதோ இதுக்காக இதோ இதுக்காக சொல்கிறான்னு நினச்சிக்காதீங்க. இவ்வளவும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கா ஒரு காலத்தில். அத்தனை பேருக்கு இத்தனை பேரும் சக்தியோடு இருந்தாலும் இந்த க்ஷேத்திரம் எப்படி இருந்திருக்கணும் அப்படின்னு பார்த்துக்கணும். யதோபதேசம் சர்வஸ்வ சத்தியத்துவம் கீயத்தேச்ச. இதை தான் கீதையில் பெருமாள் சொன்னார். ஐயோ போதையோ நம்மளுக்கு அதை சொல்லியிருக்காங்க. பஷ்யமே பார்த்த ரூபானி சதசோத சஹசிரதா இதி கஷ்டித் வல்லபதையா கஷ்டித் நாடகதையா நிர்தேசிய தத்த தேவிய அனுகுணம் தாத்பரியம் கிரகணம். நான் கீதையில் சொன்னார், பஷ்யமே பார்த்த ரூபானி என்னுடைய ரூபங்களை பாரு. எங்கள் 11வது அத்தியாயத்தில் அர்ஜுனனை பார்த்து சொன்னார், விஸ்வரூபத்தை காமிச்சார்.
காமிச்சு சொன்னார், பசுமை பார்த்த ரூபானி சதசோத சகசிரதா, நூறு என்ன ஆயிரம் என்ன பல பல வடிவங்களை காமிக்கிறேன் பாரு அப்படின்னு சொன்னார். அந்த இடத்துல கஷ்டித் வல்லபதையா கஷ்டித் நாயகதையா நிர்தேசிய தத்த தேவிய அனுகுணம் தாத்தர்யம் கிராகி. சில இடங்களில் பிற சில பிராட்டிகளோடு இருக்கிற மாதிரி, சில இடங்களில் பெருமாள் பிராட்டிக்கு பவ்யனாகவும், சில இடங்களில் பிராட்டி பெருமாளுக்கு பவ்யாகவும் இருக்கிறதாக காமிக்கிறதுலாம் அது சாஸ்திரங்களே. தத்த தேவி அனுகுணம் தாத்பரியம் கிராகி, அந்தந்த தேவிக்கு அனுகுணமான தாத்பரியங்களை கொள்ளணும். இப்போ ஸ்ரீரங்கம்னு வந்துட்டா பெருமாள்னா பெருமாள் சாத்தியனமால தான் எல்லாருக்கும். இதே சீவிலியூத்தூர் போயிட்டா நாண்டாள் சாத்தியனமால தான் பெருமாளுக்கே. அதான் சொன்னார், கஷ்டித் வல்லபதையா கஷ்டித் நாயகதையா தத்தத் நிர்தேசிய, இப்படி சில நிர்தேசம் பண்ணப்பட்டிருக்க அப்படின்னு கேட்டா, தத்த தேவி அனுகுணம் தாத்பரியம் கிராகியம், அந்த தேவியை பொறுத்து எப்படிங்கிறது தாத்பரியத்தை நீங்க கிரகிச்சுக்கணுமே தவிர எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி இல்லை. இது ஒண்ணு ஒரே மாதிரி இல்லைங்கிறதுனால அது ஒன்றும் அசாஸ்திரியம் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். கவிதா இருக்கு, சிம்மாய கல்யாண குணசாமி வெங்கடேஷாய வேதாந்த குரவே, எனக்கு ரொம்ப சாப்பிட்டுட்டேன்னு கிரமிக்கணும்.